ரீசெண்டாக வந்து ஒரு 5 பேர் போட்டிருந்தோம். மேலே 1 கீழே 2 அது கீழே 2ன்ற மாதிரி மொத்தம் 5 பேர். அதில் முதல்ல பேர் பண்ணது இந்த மேலே இருக்க பேர் தான். ஃபீமேல் வந்து சைனீஸு, மேல் வந்து சிட்டுக்குருவி. இதோட எக்கு வந்து கரெக்டாக டிசம்பர் மாதம் 31 ஹேட்ச் ஆகிருந்தது. மீதி எல்லாமே இன்குபேஷனில் தான் இருக்குது. இந்த சிக்ஸை காமிக்கிறேன் பாருங்கள். ரிங்கு போடுறதுக்கு ஏற்ற சைஸில் இருக்குது. ஸோ இன்றைக்கே ரிங்கு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம ஆல்ரெடி வந்து கிளப் ரிங்கும் வாங்கி வச்சிட்டோம், நேம் ரிங்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுவும் வந்திருந்தது. ஸோ இந்த 2 ரிங்கையுமே இந்த சிக்ஸுக்கு மாட்டிடலாம் அப்படின்றதா பிளான். ஒரு காலில் நேம் ரிங்கு, இன்னொரு காலில் கிளப் ரிங்குன்ற மாதிரி மாட்டிகிட்ருக்கேன். ஓகே, இதை உள்ளே வச்சுருவோம். இந்த சிக்ஸோட க்ரோத் எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அன்சாரி.